ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இந்த வீக் நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, மேட்டுப்பாளையம் போயிட்டுருக்கோம். மேட்டுப்பாளையத்தில் எந்த இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸாட்டிக் பேர்ட் பார்க் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காய்ஸ், நான் இப்போ தான் கிளம்பியிருக்கேன் வீட்டிலிருந்து. அண்ட் டைம் பார்த்தீங்கன்னா 11 மணி ஆகி போச்சு காய்ஸ். காய்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், எவ்வளோ பெரிய பாறை வந்து உண்டு கிடக்கு மேலேருந்து. ரோடு பெருசு பண்ணுறதுக்காக இந்த சைடை நோண்டியிருக்காங்க. அப்போப்பா இங்கே பாருங்க, இந்த ஹெல்மெட் வைசர் வேறு கொஞ்சம் துடைக்காமட்டேங்க. லைட்டாக அதை க்ளீன் பண்ணிட்டு போயிடுவோம். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் தண்ணி வந்து பியூர் தண்ணி ஒன்று வரும், மழை தண்ணி. இந்த இடத்துல தான் காய்ஸ். காய்ஸ், பர்லியார் வந்துட்டோம். நீங்கள் இன்னும் ஒரு 10 to 15 minutes காய்ஸ், நம்ம அந்த பிளேஸ்க்கு போயிடலாம். ஸோ இதான் பிளாக் தண்டரு. அண்ட் இங்கேருந்து கொஞ்சம் முன்னாடி தான் அந்த எக்ஸாட்டிக் பேர்ட் பார்க்கு. ஸோ இதான் அந்த எக்ஸாட்டிக் பேர்ட் பார்க். ஸோ கைஸ், நம்ம இப்போ மேட்டுப்பாளையம் ரோட்டில் தான் இருக்கிறோம். அண்ட் இதுதான் நான் சொன்ன எக்ஸாட்டிக் பேர்ட் பார்க். இதுதான் அதோட போர்டு. ஸோ மேட்டுப்பாளையம் ரோடு பக்கத்துலேயே தான் இருக்குது. இது ரொம்ப தூரம் ஒன்றும் இல்லை, நடந்து போகிற தூரமும் இல்லை. பைக்கும் இந்த இடத்துல பார்க் பண்ணியாச்சு. அண்ட் அது வேறு யாரும் இல்லையா, என் தம்பி தான். ரோஜன், எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. கொடுத்த காசுக்கு மேலே கூவுறாண்டா. ஸோ இதான் காய்ஸ் அதோட என்ட்ரன்ஸு. ஸோ வாங்க போய் டிக்கெட் வாங்குவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இங்கே டிக்கெட் ரேட்டு. அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளுக்கு ஜென்ரல் கைட்லைன்ஸ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பக்கம் வந்துட்டு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ். ஸோ நம்ம உள்ளே என்ட்ரானதுமே நம்ம கையில் வந்து சன்ஃப்ளவர் சீட்ஸ் கொடுத்துட்றாங்க. ஸோ அதை வாங்கிட்டு உள்ளே வந்ததுமே இந்த பேரட்ஸ் எல்லாம் எங்கே இருந்துச்சுன்னே தெரில, பரபரன்னு வந்து இப்போ நம்ம மேலேயே உட்காந்துக்குச்சுங்க. கொஞ்சம் பிளேட்டில் உட்காந்துக்குச்சு. அண்ட் 2-3 வந்து தலை மேலேயும் தோல் மேலேயும் உட்காந்துக்குச்சுங்க. அதில் வந்து ஒரு பேரட் வந்துட்டு என் தலையில் இருக்கிற தொப்பியை விடவே இல்லைங்க. எனக்கு அது வேணும்னு சொல்லி இங்கே பாருங்கள் பிடிச்சிக்கிச்சு. ஸோ இந்த பேரட் வந்து என் தலைமையிலேயே உட்காந்துட்டு அங்கே இருக்க அந்த ரவுண்டாக இருக்கிற இடத்த பிச்சே போட்டுருச்சுங்க. அண்ட் பட்டனையும் விடலைங்க, இந்த பட்டனையும் பிச்சிருச்சு. ஸோ நாங்கள் அந்த செக்மெண்ட்டை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் செக்மெண்ட் வரும்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா க்ரீன் அண்ட் ரெட் அப்படின்னு சொல்லி 2 கலரில் வந்துட்டு இங்கே பேரட் இருந்துச்சுங்க. அண்ட் இந்த பேரட்டுக்கு வந்து சீட்ஸ் கொடுக்கல, இந்த பேரட்டுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் கொடுத்தாங்க. ஸோ இந்த ஃப்ரூட்ஸை வந்து கையில் வச்சதுமே அது வந்து நம்ம கை மேலேயே உட்காந்துக்குச்சுங்க. அண்ட் என் தம்பி தான் அதை பிடிச்சிட்டு இருந்தான். ஸோ கைஸ், இதான் வந்து ரெட் மூட் லாரி கிட். இங்கே பச்சையாக இருக்கிறது வந்து ரெயின்போ லாரி கிட். முயலாகாது, எலி. ஆமாம் ஆமாம் ஆமாம். மோதிரம் மாட்டி விட்டுருக்கீங்க ரொம்ப. ஓ, இதெல்லாம் வெளிநாட்டு கொண்டு வருதாக்கா? சைனா கொல்லியா? ஸோ கைஸ், இதுதான் வந்து சைனா கோழியாம்மா. நான் ஏதோ பறவைன்னு நினச்சேன், பட் சைனா கோழின்னு சொன்னாங்க. இப்போ தான் தெரியுது இந்த சைனாக்காரங்க பண்ணுற டிஷ்ஷெல்லாம் வந்துட்டு, அதாவது சிக்கன் டிஷ்ஷெல்லாம் வந்து எப்படி அவ்வளோ கலர்ஃபுல்லாக வருது அப்படின்னு சொல்லி. ஸோ கைஸ், நம்ம சைனா கோழியை பார்த்து முடிச்சுட்டு அடுத்து இதை தான் பார்த்தோம். இது பேர் வந்து ரோல் போட்ரேஜாமா. அண்ட் இது வந்து காடை கௌதாரி அந்த வகையை சேர்ந்ததாமா. அண்ட் தென் நம்ம அதே ரூமில் வந்து இதை பார்த்தோம். இது பேர் வந்து பைனாப்பிள் கண்ணூர். அண்ட் இந்த பேர்டு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சுங்க. அண்ட் அந்த அக்கா வந்துட்டு ஒரு பேர்டு எடுத்து என் கையிலேயே கொடுத்தாங்க. அது சும்மா அப்படியே நம்ம கையில் குழந்த மாதிரி படுத்துக்குச்சுங்க. நானும் அது கொஞ்சம் நேரம் அப்படியே விளையாடிட்டு, அண்ட் கொஞ்ச நேரத்துலேயே வந்து கிளிக்கும் பொசசிவ்னஸ் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சதுங்க. நான் இந்த கிளியை தூக்கிட்டு இருக்கப்போ இன்னொரு கிளி என் கை மேலேயே வந்து உட்காந்து அதையும் இழுத்துட்டு போயிடுச்சுங்க. நம்ம இப்போ பேரட் செக்மெண்ட் எல்லாமே முடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தப்போ என்னடா கூண்டில் வச்சுருக்காங்கன்னு பார்த்தா இது வந்து ஒரு கீரியாமாங்க. அண்ட் இந்த கீரி வந்துட்டு நைட் நேரத்தில் தான் வந்து முழிச்சிட்ருக்குங்களாமா, பகலில் வந்து தூங்கிட்டு தான் இருக்குமாமா. நாங்களும் வந்து எவ்வளவோ எழுப்பி பார்த்தோம், எந்திரிக்கவே இல்லை. ஒன்று மட்டும் சரி வந்திருக்கீங்களே வீடியோ பிடிக்கிறக்காகன்னு சொல்லி எந்திரிச்சிருக்கு. இப்போ அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ஸோ நாங்கள் கீரையை பார்த்து முடிச்சுட்டு பக்கத்து கூண்டில் ஏதோ வினோதமாக இருந்துச்சுன்னு இங்கே வந்தால் முதல்ல குட்டி மாதிரி இருந்துச்சுங்க. என்னென்னு கேட்டால் உடும்புன்னு சொன்னாங்க. முதுகெல்லாம் வந்து டூத் பிக்கர் வச்சு குத்துன மாதிரி இருக்குது. பார்க்குறக்கே ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்துச்சுங்க. சரின்னு சொல்லிவிட்டு இதை வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி கொஞ்சம் நேரம் உட்காந்தோங்க. அங்கேயே உட்காந்து வீடியோ எடுக்கிறப்போ அது எங்ககிட்ட மெதுவாக வந்துச்சுங்க. வந்துட்டு இந்த கம்பியில் ஏற ட்ரை பண்ணிச்சு. உடும்புன்னு சொன்னாலே அது வந்து மரத்து மேலே அசால்ட்டாக ஏறுங்க. அதனால தான் சொல்லுவாங்க உடும்பு மாதிரி ஒட்டிக்கிற அப்படின்னு. அது அசால்ட்டாக எப்படி ஏறுதுன்னு மட்டும் நீங்களே பாருங்கள். ஸோ நாங்கள் உடும்பு பார்த்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட் செக்மெண்ட் வந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு வச்சுருந்தாங்க. இந்த பாம்பு வந்துட்டு நாங்கள் கிளம்பி வர வரைக்கும் தூங்கிக்கிட்டே தாங்க இருந்துச்சு. அண்ட் இந்த பாம்பு மட்டும் தான் அங்கே இருந்ததுலேயே வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தது. நாங்கள் வீடியோ எடுக்கிறோன்னு தெரிஞ்சு எங்களுக்கு வந்து கரெக்டாக ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ இது ஒரு நல்ல பாம்புன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த பாம்புக்கு வந்து சாப்பிட்றதுக்கெல்லாம் வந்துட்டு எலி தான் போடுவாங்களாம்மா. நான் அப்பவும் கேட்டேன் இங்கே இருக்கிற எலியை எடுத்து போட்டுருவீங்களான்னு. இல்லை அதுக்குன்னு தனியாக வாங்கிட்டு வந்து போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு பாம்புக்கெல்லாம் தனியாக வாங்கிட்டு வந்து போடுறாங்க. அண்ட் இந்த பாம்பை வந்துட்டு தொட்டு பார்க்கணுன்னா நம்ம வந்து 200 ருபீஸ் பே பண்ணணும்னு சொன்னாங்க. அதாவது நம்ம கையில் பிடிக்கணுன்னாலோ இல்லை அதை வந்து நம்ம தோளில் வச்சோ கையில் வச்சோ ஃபோட்டோ பிடிக்கணுன்னா அதுக்கு வந்து நம்ம 200 ருபீஸ் பே பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ நான் அக்காட்ட வந்துட்டு நீங்களே வச்சுக்கோங்க அவங்க பாம்பு அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்தது போகலான்னு பார்த்தப்போ அங்கே தான் வந்து 2-3 எலி இருந்துச்சு. என்னடா எலி இவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பார்த்தா இது நம்மளுக்கு குறுகுறுன்னு பார்த்துட்டு இருந்துச்சு. அடுத்தது வந்து இங்கே இருக்கிற எல்லாமே வந்து பஞ்சை வந்து உருட்டி வச்ச மாதிரி தாங்க இருந்துச்சு. அண்ட் இந்த ஒரு எலி வந்துட்டு கொஞ்சம் நேரம் ஏதோ சாப்பிட்ற மாதிரி பண்ணிகிட்டு இருந்துச்சு. ஸோ இதை பார்த்து முடிச்சுட்டு அடுத்தது இந்த எலிக்கு போனோம். இங்கே ஒரு 3 எலி ஒன்றா தூங்கிட்டு இருந்துச்சுங்க. இவங்க எல்லாமே ஒரே சொந்தக்காரங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அடுத்த டப்பாவில் வந்துட்டு இது பிளாக் டொமோ ரேட்ஸ் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. இதுவும் பஞ்சை உருட்டி வச்ச மாதிரி தாங்க இருந்துச்சு. ஸோ அடுத்தது போகலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பியர்டட் ட்ராகன்ஸ். ட்ராகனா என்னடா இது பச்சோந்தி மாதிரி இருக்குதுன்னு சொல்லி பார்த்து அது நம்மக்கிட்ட வந்துச்சு கொஞ்சம் நேரம் வீடியோ பிடிக்கிறதுக்காக. ஸோ அதை கொஞ்ச நேரம் வீடியோ பிடிச்சிட்டு இருந்தோம். இதை பார்த்தா ட்ராகன் மாதிரி அங்கே இருக்குது. ஏதோ பெரிய பல்லி மாதிரி இருக்குதுங்க. ஸோ இதை பார்த்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த டப்பா போனப்போ அங்கேயும் எளிதாங்க இருந்துச்சு. இது வந்து ஹாம்ஸ்டர் ஆமாம், டுவாஃப் ஹாம்ஸ்டர். அண்ட் அடுத்தது வந்து கிரே டம்போ ரேட்ஸ் அப்படின்னு பார்த்தா இது பெருசாக ஏதோ 4 எலியை வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமா எங்களுக்கு தெரியலை. ஸோ கொஞ்ச நேரம் இது வீடியோ எடுத்தோம். இது பக்கத்துலேயே இருந்ததுனால இது கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் எடுத்தேன். அண்ட் அடுத்தது போனப்போ தான் பார்த்தோம் இது வந்து என்னடா முள்ளாமண்ணியான்னு பார்த்தா இது வந்துட்டு ஹெஜ் ஹாக். என்னன்னு பார்த்தா முள் எலியாமாங்க. இப்படி ஒன்று இருக்குன்னே நான் இந்த டைம் தாங்க இப்போ தாங்க பார்க்குறேன். இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அதை முடிச்சுட்டு பார்த்தப்போ தான் ஆல்பினோ பால் பைத்தான். இது வந்து அப்போ தான் வந்து எலி போட்டிருக்காங்களாட்டிருக்கு. சாப்பிட்டு வயிறு பெருசாக இருந்துச்சுங்க. அண்ட் இதுவும் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த பாம்பு மாதிரி ஆக்டிவாகவே இல்லைங்க, தூங்கிட்டு தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. அண்ட் அங்கே ஆல்ரெடி நோட்டீஸில் போட்டிருந்தாங்க, அதாவது பாம்புங்க வந்து நைட் தான் ஆக்டிவாக இருக்கும், ஸோ டோன்ட் டிஸ்டர்ப் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதை முடிச்சுட்டு நம்ம அடுத்தது மீனான செக்மெண்ட் போனோம், மெக்காவ். அண்ட் இந்த பேரட் வந்துட்டு அங்கே இருந்ததுலேயே வந்து இந்த 4 பேரட் தான் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அண்ட் இதான் நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தோம். பார்த்துட்டு இதுகிட்ட பேச்சு கொடுத்தா இது நம்மளுது யாரா நீ அப்படின்னு பார்த்துச்சு. பார்த்த பிறகு அடுத்த பேரட்டுக்கு போனால் இது நம்மக்கிட்ட ஒளிர விளையாட்டு விளாண்டுருந்துச்சிங்க. அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஓடி ஹாய் சொன்னால் ஹாயும் சொல்ல எதுவுமே சொல்ல. ஸோ அதை முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் பேரட்டுக்கு போனான்னு சொல்லி போனப்போ தான் இந்த பேரட்டை போனோம். ஸோ இதுவும் வந்துட்டு தலையை சுழிஞ்சிட்டு உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் அதை செய்கிற ரவுஸ் எல்லாம் பாருங்கள், ஒரு இடத்துல உட்காரலைங்க. நாங்கள் ஹாய் சொல்ல சொன்னோம், அது எதுவுமே சொல்ல. அண்ட் அங்கே இருக்கிறதுலே வந்து இதுதான் வந்து ரொம்ப கோவக்கார பேரட் ஆமாங்க. அண்ட் நாங்கள் பக்கத்தில் போய் வீடியோ எடுக்கும்போது அது பக்கத்தில் போகாதீங்க கடிச்சிரும்னு சொல்கிறதுக்குள்ளே அது என்னையை பார்த்துருச்சுங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்தப்போ தான் இந்த இடம் நம்ம பார்த்தோம். இதுதான் அந்த சரௌண்டிங். அண்ட் இங்கே தான் வந்து அந்த 5-6 செக்மெண்ட்டும் இருக்குது இதுக்குள்ளாரையே. ஸோ கைஸ் இந்த இடத்த வந்து நம்ம பார்த்து முடிச்சாச்சு. அண்ட் இடம் வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. சின்ன குழந்தைங்களோட வந்து என்ஜாய் பண்ணுறதுக்குலாம் சரியான ஸ்பாட்டு. 200 வந்து கொஞ்சம் ஜாஸ்தியோன்னு தோணுச்சு, பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நாட் பேட், நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இவங்களே வந்துட்டு விஆர் கேம்ஸ்னு சொல்லி ஒன்று வச்சுருக்குறாங்க. அது உள்ளே இந்த வழி தான் போகணும். அண்ட் அதில் வந்துட்டு ஒரு கேமுக்கு வந்து 50 ருபீஸ் ஆமாம். பட் வந்து நம்ம அதை போய் விளாட போகிறதில்ல. ஆனால் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் அந்த மாதிரி ஒன்று இருக்குதுன்னு சொல்லிட்டு, அது யாராவது ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அவங்க சொன்ன அந்த விஆர் கேம்ஸு எல்லாமே வந்து சின்ன பசங்க விளாட்றது தான் இருந்துச்சு, பெரியவங்களுக்கு ஆகாது. ஸோ யாராவது சின்ன பசங்களோட வந்து இங்கே விளாட்ணுன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஸோ தேங்க்யூ ஆல் கைஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.
அண்ட் இந்த வீடியோ வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் இந்த மாதிரி இடம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் நம்ம சேனலில் வந்து இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் லைக் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ ஆல் கைஸ், பாய், see you again in the next video.